සාමාන්‍ය දෙවියන් වහන්සේ අදහමින් හිටපු ඒ ජනතාව ඉලක්ක කරපු පාරේ ඉතාමත් තුච්ච පාරයක්. அதாவது இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதல் மிகவும் மோசமான தாக்குதல். අපි මේ පිළිබඳ පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் தொடர்பான விசாரணையை மேற்கொள்கிறோம். මේ පැත්තෙනුත් කෙනෙක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. இங்கல பக்கத்திலே ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்கு. அரசியல் பிரமுகர் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு புள்ளையான். ஸோ வந்து புள்ளையான் வந்து கைது செய்யப்பட்டுட்டார். හිටපු ජනාධිපතිතුත් පොලිමක් ඉන්න හොඳයි. முன்னாள் ஜனாதிபதி ஒரு போலிங் இருக்காங்க. பக்கத்துல தான் வந்து புள்ளையான் அவங்கள்ட்ட ஆஃபீஸ் இருக்குது. முதல் முறையாக வந்துட்டு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வந்திருக்கிறது வந்துட்டு நிறைய மக்களால் வந்துட்டு உற்று பார்க்கக்கூடிய ஒன்றா வந்திருக்குது. அடுத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சார கூட்டமானது வந்து நடந்து கொண்டிருக்கு. இலங்கையில் எல்லா மாவட்டத்திலையும் ජාතික ජනබලවේගයේ කොඩිය ඔසවනකොට தேசிய மக்கள் சக்தி வெள்ளக்குள்ள මඩකලපිය කොඩිය ටිකක් යටින් තිබ්බේ. மட்டக்களப்புல வந்து கொடி கொஞ்சம் கீழே இருக்கு. கட்சி வந்துட்டு மட்டக்களப்புல எவ்வளவு டவுன் ஆயிருந்தது அப்படிங்கறத வந்துட்டு அவர் மேடையில வந்துட்டு பேசியிருந்தார். අපි යාපනයේ වහලතුරු පාරවල් ගණනාවක් විවෘත කරා. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மூடியிருக்கும் வீதிகளை நாங்கள் படிப்படியாக திறந்து விட்டிருக்கோம். ඉඩම් ප්‍රශ්න විසඳන්න උපරිම උත්සාහ කරනවා. காணி பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் அதி உயரிய தலையீட்டு அமைச்சருக்கு ජනාධිපතිට ஜனாதிபதிக்கு එයාගේ ඥාතීන්ට அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு එහෙම වැඩ කරගත්තු ආණ්ඩු තිබ්බේ. அப்படி வேலை செஞ்ச அரசாங்கங்கள் இருந்து வணக்கம், இது தமிழ் திறனில் ஆர்ஜி தமிழா. நான் உங்க ஆர்ஜி பிரகலாதன். இன்னைக்கு வந்து நம்ம எங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுத்தி வந்து தெரியும் உங்களுக்கு பயங்கர க்ரௌடா இருக்கும். அதாவது மட்டக்களப்பு டவுன்ல தான் நிக்கிறோம். மட்டக்களப்பு டவுன்ல இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, ரொம்பவே முக்கியமான ஒரு நாள் அப்படி சொல்லலாம். அதாவது இலங்கையினோட ஜனாதிபதி, அதாவது தற்போதைய ஜனாதிபதி உங்களுக்கு தெரியும் வந்துட்டு அனுரகுமார திசாநாயக்க. ஸோ வந்து அவர் வந்துட்டு ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறமா வந்து முதலாக வந்து மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த டைம் வந்துட்டு உங்களுக்கு தெரியும் தேர்தல் டைம். ஸோ இந்த டைம்ல நிறைய பிரச்சாரங்கள்லாம் செய்து கொண்டிருக்கையில் மேலும் வந்து அதிகமான பேர் வந்து இந்த வருடம், அதாவது அனுரகுமார திசாநாயக்கா அவங்க வந்துட்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு அப்புறமா வந்து தங்களோட கட்சியில் அதிகமான மக்கள் வந்துட்டு அவங்களுக்கான ஆதரவுகளை கொடுத்து கொண்டு அதே மாதிரி வேட்புமனுக்கள் தாக்கல் செய்து தாங்களும் வந்து தேர்தலில் வந்துட்டு இறங்கி கொண்டிருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் மட்டக்களப்பு மாவட்டத்தில் அதிகமானவங்க வந்துட்டு இப்போ ஆளும் கட்சியான அனுரகுமார திசாநாயக்கா அவங்களோட கட்சியில் வந்துட்டு இணைஞ்சு இப்போ வேட்பாளர்களாக எல்லாம் வந்து இருக்கிறதுனால இப்போ இன்னைக்கு மட்டக்களப்புக்கு ஜனாதிபதி வந்திருக்கிறாரு. ஸோ அதனால நிறைய பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் இன்னைக்கு இந்த ஒரு பிரச்சார கூட்டமானது வந்து நடந்து கொண்டிருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் இங்கே போட். ஸோ வந்து இப்போ ரீசெண்டாக வந்து பிரச்சாரங்கள் வந்து செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சில கட்டுப்பாடுகள் வந்து விதிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த பட்சத்தில் வந்து நார்மலாக வந்து எப்படி பண்ணலாமோ அதுக்கு அமைய, அதாவது அந்த எப்படி சொல்கிற கட்டுப்பாட்டுகளுக்கு இணங்க இப்போ வந்து இந்த ஒரு பிரச்சாரங்கள் நடந்துட்டு இருக்கு. ஸோ வந்து பார்த்தா தெரியும் வந்து இதே போர்ட் வந்து இங்கே நிறைய இடங்கள் வந்து இருக்கும். அண்ட் வந்து மட்டக்களப்பு டவுனை பொறுத்த முறையில், அதாவது மட்டக்களப்பை வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னு சொன்னால் இங்கே இருக்கிற அரசியல் பிரமுகர்கள், அதாவது ரொம்பவே பேசப்படுற அரசியல் பிரமுகர்களில் வந்து முக்கியமானவங்களை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிள்ளையான், கருணாமான், சாணக்கியன், வியாழேந்திரன், அரியந்திரன் அண்ட் அதே மாதிரி ஜனா, இப்படி ஒரு சில பேர் தான் வந்து பிரபலியமாக வந்து பேசக்கூடிய அரசியல் பிரமுகர்களாக இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு மட்டக்களப்புக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வந்திருக்காங்க. அண்ட் இவங்க வர்றதுக்கு முன்னாலேயே வந்துட்டு இங்கே இருக்கிற ஒரு முக்கியமான ஒரு அரசியல் பிரமுகர் உங்களுக்கு தெரியும் வந்துட்டு புள்ளையான். ஸோ வந்து புள்ளையான் வந்து கைது செய்யப்பட்டுட்டார். ஸோ இப்போ வந்து சிறைச்சாலையில் அப்படி சொல்லி நிறைய செய்திகள் வந்து பார்த்து கொண்டிருப்பீங்க. அந்த வகையில் இது பக்கத்தில் தான் வந்து புள்ளையான் அவங்கள்ட்ட ஆஃபீஸ் இருக்குது. அதே சைடால் வந்து போகணும்னு சொன்னால் அதுக்கு அங்கே சிடிபி பஸ் கோட் இருக்குது. ஸோ அந்த பஸ் கோட்டுக்கு அங்கால தான் வந்து புள்ளையான் அவங்கள்ட்ட ஆஃபீஸ் இருக்குது. ஸோ புள்ளையான் கைது செய்யப்பட்டு இதே நாட்களுக்குள்ள தான் இன்னைக்கு வந்துட்டு நமது நாட்டோட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவங்களும் வந்து இங்கே வந்திருக்காங்க. ஸோ அரசியல் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்மளுக்கு சில விஷயங்கள் இல்லை, பல விஷயங்களும் தெரியாது. பட் இருந்தாலும் இலங்கையோட பிரஜைங்கிற வகையில் நம்ம எல்லாருமே வந்து அரசியல் பற்றின சில விஷயங்களை வந்து தெரிஞ்சு கொண்டு தான் ஆகணும். அரசியல் அப்படிங்கிறது வந்து எப்பவுமே வந்து நிரந்தரமானது ஒன்று கிடையாது. ஸோ ஆட்சிகள் வந்து எப்பவுமே மாறிக்கொண்டிருக்கும். ஸோ அந்த ஆட்சியில் மாற அந்த அரசியல் மாற்றங்களும் வந்து அப்படி இடம்பெற்று கொண்டிருக்கும். ஸோ அந்த வகையில் இப்போ இன்னைக்கு அனுரகுமார திசாநாயக்கா அவங்க வந்துட்டு முறையாக வந்துட்டு மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறதுனால, அதாவது ஜனாதிபதி ஆனதுக்கு அப்புறமா வந்து முதலாக வந்துட்டு மட்டக்களப்புக்கு வந்திருக்கிறதுனால என்னென்ன சில அதாவது இங்கே இருக்க அரசியல் பிரமுகர்களாக இருக்கட்டும், இல்லை சொன்னால் வர்த்தக நடவடிக்கையில் ஈடுபடுறவங்களா இருக்கட்டும், இல்லை சொன்னால் பொதுவாக வந்து மக்கள் சார்பிலும் சரி எத்தனை பேர் இருந்தாலும் அவங்க வந்துட்டு மட்டக்களப்பில் வந்து சில அபிவிருத்திகளை மேற்கொள்றதுக்கோ சரி, இல்லைன்னு சொன்னால் சில மாற்றங்களை கொண்டு வரதுக்கோ சரி வந்து அவங்களால சில எப்படி சொல்கிறோம் சில கருத்துக்களை வந்து முன்வைப்பாங்க. ஸோ அப்படியான கருத்துக்கள் வந்து என்னெல்லாம் முன்வைக்கிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு பொதுமக்கள் சார்பில் நம்ம கேட்க முடிச்சாலும் கேட்டுக்கொள்ளலாம். அவன் வந்துட்டு கண்டினியூ அதை அப்படி வீடியோக்கள் வந்து பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் நேற்றில் இருந்து
மட்டக்களப்பு மாவட்டம், அதாவது மட்டு அம்பாறைன்னு சொல்லப்படுறது வந்து முதல்ல 2009க்கு முதல்ல வந்துட்டு அம்பாறை மாவட்டமும் மட்டக்களப்பு மாவட்டமும் வந்து மட்டு அம்பாறை அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. அதாவது தமிழ் மக்கள் வாழ்ந்த பகுதி. ஆனால் போர் சூழல் முடிஞ்சதுக்கு அப்புறமா வந்துட்டு அம்பாறை தனி மாவட்டமாகும். அதாவது மட்டு அம்பாறை என்று வந்து சொல்லி அழைக்கப்படுறதுல அம்பாறைன்னு அம்பாறையும் மட்டக்களப்புன்னு மட்டக்களப்புன்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில் நேற்று அம்பாறை மாவட்டம் அக்கரைப்பத்து பக்கத்திற்கு வந்து ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கா அவங்க வந்து விஜயம் செய்தா வந்து சொல்லப்படுது. அண்ட் அதே மாதிரி இன்னைக்கு மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு வந்திருக்காங்க. ஸோ அந்த வகையில் நேற்றிலிருந்து மட்டக்களப்புல பல பகுதிகளிலையுமே வந்துட்டு பலத்த பாதுகாப்பு வந்து வழங்கப்பட்டு கொண்டிருக்கு. அந்த வகையில் நிறைய ரோட்டங்களாக இருக்கட்டும், பப்ளிக் நிறைஞ்ச இடங்களாக இருக்கட்டும், ஸோ அந்த இடங்கள்லாம் வந்து அதிகமாகவே வந்து பாதுகாப்புகள் வந்து வழங்கப்பட்டிருந்தது. அண்ட் இன்னைக்கும் வந்துட்டு பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் தான் வந்து இந்த பிரச்சாரமானது நடந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு இந்த பிரச்சாரம் நடக்கிறது எங்கே அப்படி சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தெரியும், இது வெட்டி க்ளோக் டவர். ஸோ அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மிக பிரபல்யமான ஒரு பார்க் வந்து காந்தி பார்க். ஸோ அந்த காந்தி பார்க்குள்ள தான் இன்னைக்கு வந்து இந்த பிரச்சார கூட்டமானது நடந்துகிட்டு இருக்கு. எல்லாரையுமே வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, அதாவது எல்லாருமே வந்து உள்ளே போக முடியாது. அதற்கென்று சொல்லி ஒரு ஐடி கார்டு கொடுப்பாங்க. ஸோ அந்த ஒரு கார்டு இருக்கிறவங்க மட்டும்தான் வந்து உள்ளே போகலாம். அது வந்து முக்கியமான ஊடகவியலாளர்கள் வந்து உள்ள போகிறதுக்கான அனுமதிகள் வந்திருக்குன்னு சொன்னால் அவங்கள்ட்ட வந்துட்டு ரிப்போர்ட்டர் ஐடி கார்டு வந்திருக்கும். ஸோ அந்த ஒரு ஐடி கார்டு இருக்கிறதுனால அதை வச்சு கொண்டு அவங்க வந்து அந்த அனுமதி பெற்று கொண்டு உள்ளே போகலாம். பழமையாக வந்து உண்மையில் இந்த ரோடு வந்து இந்த அளவுக்கு கிளியராக வந்து இருக்காது. பப்ளிக் ரொம்பவே வந்து நடமாட்டம் இருக்கிறதுனால வந்துட்டு பொதுமக்கள் ஸோ இந்த பக்கம் வந்து வாகனங்கள்லாம் கண்டபடியெல்லாம் வந்து பார்க் பண்ணி வச்சுருப்பாங்க. பட் இன்னைக்கு வந்து அந்த விஷயங்களில் வந்து செய்யவே இல்லை. ஏன்னு சொன்னால் வந்து அதிகமான டிராஃபிக் போலீஸ் அவங்களாம் வந்து இருக்கிறதுனால ஸோ இது எதுவுமே வந்து பண்ண முடியாது. அண்ட் நம்ம உள்ளே போகிறதுக்கான அளவு வந்து கிடையாது. பட் வந்து நம்ம சைடால் வந்துட்டு பயணம் செய்யலாம். பொதுவாக வந்துட்டு நம்ம பயணம் செய்கிற மாதிரி ஓரமாக வந்து பயணம் செய்யலாம். ஒரே அரசியல் கட்சி, அது தேசிய மக்கள் கட்சி மாற்றம். ஸோ பலகாலமாக எப்படி சொல்கிறேன், உண்மையிலே தேசிய மக்கள் சக்தியினால் வந்துட்டு பலகாலமாக வந்து அவங்களுக்குள்ளான ஒரு அரசியல் போராட்டங்கள் வந்து முன்னெடுத்து சென்ற வருடத்துலேருந்து அவங்களுக்கான வெற்றி வந்து கிடைக்கப்பட்டிருந்தது. ஸோ அதுக்கமையே தான் வந்து அந்த ஆட்சி மாற்றங்களில் நிறைய மக்களால் வந்துட்டு நிறைய நம்பப்பட்டு வருகிறது. ஸோ அந்த வகையில் இதற்கு முதல்ல வந்துட்டு யாழ்ப்பாணம், அதாவது வடமாகாணங்களுக்குள்ளே வந்துட்டு ஜனாதிபதி அனுரகுமார் திசாநாயக்கா அவங்க வந்துட்டு விஜயம் செய்திருந்தாங்க. அண்டு முதல் முறையாக வந்துட்டு கிழக்கு மாகாணத்தில் மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு வந்து வந்திருக்கிறது வந்துட்டு நிறைய மக்களால் வந்துட்டு உற்று பார்க்கக்கூடிய ஒன்றா வந்து இருக்குது. பொதுவாக வந்து எல்லாருமே போகலாமா சொல்லி வந்து எனக்கு தெரியாது, நம்ம கேட்டு பார்க்கலாம். ஓகே, என்ன சொன்னால் வந்து நான் முன்னாடி சொல்லியிருந்தேன் தானே வந்துட்டு இங்கே வந்து ஒரு ஐடி கார்டு அப்படி ப்ரொசஸில் இருக்குன்னு சொல்லி. என்ன சொன்னால் சாதாரணமாக எல்லாருமே வந்து பார்வையிட முடியும். பட் இருந்தாலும் வீடியோ எடுக்கணும்னு சொன்னால் அலோவ் பண்ணுவாங்க. நிறைய வாட்டி வந்து செக் பண்ணிவிட்டு வந்துட்டு இப்படி ஒரு இதன்னு கொடுப்பாங்களோ. ஸோ வந்து இதை நம்ம பொறுத்திட்டு தான் வந்து வீடியோ எடுக்க முடியும். அண்ட் வந்துட்டு உள்ளே போய் வீடியோ எடுக்கிறதா இருந்தாலும் வந்துட்டு மீடியா அண்ட் வந்துட்டு ப்ரைவேட்டாக யூடியூப் சேனல்கள் எதுவாக இருந்தாலும் கூட வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு கட் அவுட் ஒன்று இருக்கும். ஸோ அதுக்கு அங்கால இருந்து தான் நம்ம நன்றியா எங்கே மற்றவங்களுக்குலாம் லீவ் கொடுத்துருக்கு பார்த்துட்டு அவங்களோட வீடியோ அது சரி, டெய்லி பார்க்குறீங்க போல இருக்கா வேணும். அந்த மாதிரியே வீடியோ எடுக்கிறதா வந்து அதுக்கு வந்து நமக்கு அலோவ் பண்ணுவாங்க, எல்லாம் செக் பண்ணிட்டு. சொல்லியிருந்தோம் வந்து இந்த ஈஸ்டர் தாக்குதல் மூலமாக முஸ்லீம் சமுதாயம் பாரிய ஒரு தாக்கத்துக்கு உள்ளாகி இருக்கு. මුස්ලිම් අය කිව්වා මේම සහරාල්ලාගේ කණ්ඩායමක් ක්‍රියාත්මක කරන බව පොලිසියට කිව්වා. හැමදාම පලස්තීනයේ නිදහස වෙනුවෙන් පෙනී හිටපු ව්‍යාපාරය. எப்பொழுதும் பலஸ்தீன விடுதலை தொடர்பாக பேசும் ஒரு இயக்கம் தான். ඒ පිළිබඳ උද්ඝෝෂණය කරන්න, நாங்கள் அது தொடர்பாக ஆர்ப்பாட்டத்தை மேற்கொள்ள, ඒ පිළිබඳ විරෝධතා දක්වන්න அதற்கான எதிர்ப்பினை காட்ட ඔබට අයිතියක් තියෙනවා. உங்களுக்கு உரிமை இருக்கிறது. ඒ අයිතියට අපි අත තියන්නේ නැහැ. நாங்கள் அந்த உரிமையில் கை வைக்க போவதில்லை. මා දැක්ක එක්සත් ජනපද තානාපති කාර්යාලය ඉදිරිපිට நான் கண்டேன் ஐக்கிய அமெரிக்காவின் அந்த தூதுவராலயத்திற்கு முன்னால் උද්ඝෝෂණ කරලා තිබුණා. ஆர்ப்பாட்டங்கள் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. අපි ඒකට අත තියන්නේ. நாங்கள் அதில் கை வைக்கவில்லை. ඒවට බාධා කරන්නේ. அதற்கு நாங்கள் தடை விதிக்கவில்லை. හැබැයි මෙතන තියෙන වෙන ප්‍රශ්නයක්. ஆனால் இங்க இருப்பது வேறு பிரச்சனை. ඔවුන් ස්වයං අභිප්‍රේරණයට ලක් වෙලා. அவரோட சுயரீதியான தாக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறது. ඔහුගේ දෙමව්පියන්ට අපි ඔහු පෙන්නුවා. அவர்களது பெற்றோருக்கு நாங்கள் அதனை காட்டினோம். දෙමව්පිය ස්තුතිවන්ත වුණා. பெற்றோர்கள் நன்றியை தெரிவித்தார்கள். දරුවා බේරගැනීම පිළිබඳව. பிள்ளையை காப்பாற்றிய தொடர்பாக. ඒකයි අපි අත්අඩංගුවට ගත්තේ. அதான் நாங்கள் கைது செய்திருந்தோம். ඒක මුස්ලිම් ජනතාව ඉලක්ක කරගත්තු මෙහෙයුමක්ද? அது முஸ்லிம் மக்களை இலக்கு வைத்து செய்யப்படும் ஒரு செயல்பாடு. වැළැක්වීමක්
කිරීම සඳහා ගත යුතු ක්‍රියාමාර්ග. அதனை தடுப்பதற்காக செய்த ஒரு விடயம். ඒ නිසා රටේ ආරක්ෂාව වෙනුවෙන්, ஆகவே பாதுகாப்பு தொடர்பாக, ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන්, மக்களது பாதுகாப்பு தொடர்பாக, තරුණයන් යා හැකි අන්තවාදයෙන් ගලවා ගැනීම වෙනුවෙන් இளைஞர்களை அடிப்படைவாதத்திலிருந்து காப்பாற்றிக் கொள்வது தொடர்பாக අපි ගත හැකි හැම ක්‍රියාමාර්ගයක්ම ගන්නවා. நாங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளையும் நாங்கள் எடுப்போம். ඒක වැරදිද? அது புள்ளையா? ඒක වැරදිද? அது புள்ளையா? අපිට සමහර වාර්තාවෙන් මිත්‍ර මම ඔබට අද කියන්නම්. நமக்கு சில அறிக்கைகள் வந்ததை நான் உங்களுக்கு நான் இப்பொழுது சொல்கின்றேன். ඔබ දන්නවා යම් අන්තවාදී මතවාදය அடிப்படைவாத விடயங்கள் முஸ்லிம் சமுதாயத்தில் தற்பொழுது உருவாகி இருப்பதாக அறிக்கைகள் வந்திருந்தது. ඒක පොදු මුස්ලිම් ජනතාවගේ කැමැත්තද? அது பொது முஸ்லிம் மக்களது விருப்பமா? පොදු මුස්ලිම් ජනතාවගේ ආගමට ඔවුන්ගේ සංස්කෘතියට හිත කරද? அது உங்களது பொது முஸ்லிம் மக்களது மார்க்கத்திற்கும் உங்களது கலாச்சாரத்திற்கும் சாதகமானதா? නබි නායකතුමා විසින් நபிகள் நாயகம் அவர்கள் කෙදිනකවත් எங்காவது කිසි තැනකවත් ஒரு வேளையிலும் නොකියන ලද කරුණු මත சொல்லாத விடயத்தை வைத்துக் கொண்டு විකෘති අන්තවාදී ප්‍රවණතාවයක් කරනවා. விகாரமான அடிப்படைவாத செயற்பாடுகளை எடுத்துச் ඒක செல்கிறார். අනතුරුදායක නැද්ද? அது பிரச்சனைக்குரிய விடயம் தானே. ඒවට විරුද්ධව ආරක්ෂා ක්‍රියාමාර්ග ගන්න ඕනේ නැද්ද? அதற்கு எதிராக நாங்கள் செயற்பட வேண்டும் අපි தானே. එහෙම ගන්නවා. நாங்கள் அவ்வாறு செய்கின்றோம். ඒක මුස්ලිම් ජනතාවට එහි වැඩක්ද? அது முஸ்லிம் மக்களுக்கு எதிரான விடயம். සියලු ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් ගත හැකි හැම පියවරක්ම ගන්න ආණ්ඩුවක් මේක. அனைத்து மக்களது பாதுகாப்பு தொடர்பாக எடுக்கக்கூடிய அனைத்து செயற்பாடையும் எடுக்கும் அரசாங்கம் இது. මොකද වෙන්නේ එල්ලෙන්න වැලක් නැති වුණාම? தொங்குவதற்கு எந்த விதமான கொடியும் இல்லாவிட்டால், කියන්න කිසිවක් නැති වුණාම சொல்வதற்கு ஒன்றும் இல்லாவிட்டால் ඒක අරගෙන කෑ ගහනවා. அதை எடுத்துக்கொண்டு கத்துவார்கள். හැබැයි මම විශ්වාස කරනවා ஆனால் நான் நம்புகின்றேன் මේ රටේ සාතිසිය පොදු මුස්ලිම් ජනතාව අපේ යාපනයේ වහලා තිබුණු පාරවල් ගණනාවක් විවෘත කරා. நாங்கள் யாழ்ப்பாணத்தில் மூடியிருக்கும் வீதிகளை நாங்கள் படிப்படியாக திறந்து விட்டிருக்கோம். හැබැයි පීත්ත පටි කපලා නෙවෙයි. ஆனால் அதை நாங்கள் ரிபன் வெட்டி நாங்கள் செய்யலை. ආණ්ඩුව වහලා විවෘත කරන එක සමරන්න ඕන එකක්ද? அரசாங்கமே மூடி அதை துறக்கிறதுக்கு வந்தேன், சரி அதை கொண்டாட வேண்டிய விடயமா? උදේ එනකොට ජනතාව දන්නවා මේ පාර අරලා කියන්නේ. காலம் வரைக்கும் மக்களுக்கு தெரியும் வீதி துறக்கப்படுகிறது. අපි එහෙම වැඩ කරනවා. நாங்கள் அவ்வாறு தான் வேலை செய்யணும். ඉඩම් ප්‍රශ්න අපි විසඳන්න උපරිම උත්සාහ කරනවා. காணி பிரச்சனையை தீர்ப்பதற்கு நாங்கள் அதி உயரிய தலையீட்டை කාලේ කොයි රටක යුද්ධයක් වෙලාවකදී எந்த நாட்டிலும் எந்த சந்தர்ப்பத்திலும் யுத்த வேலையிலே ආරක්ෂාවට වැදගත් ස්ථාන හමුදාව විසින් පවර ගන්නවා. பாதுகாப்பிற்கு முக்கியமான இடங்களை இராணுவத்தினர் கையகப்படுத்தப்படும். ඕනෑම යුද්ධයක් තියෙන රටක ඒක සිද්ධ වෙනවා. யுத்தம் இடம்பெற்ற எல்லா நாடுகளிலும் இடம்பெற்றது. හැබැයි යුද්ධය අවසන් වුණාම ஆனால் யுத்தம் முடிவடைந்த பின்னர் යුද්ධ පිළිබඳ අනතුරක් නැති වුණාම யுத்தம் தொடர்பான தாக்கம் சமூகத்தில் இல்லாத යුද්ධමය තත්ත්වයක් ඇති වෙන්නේ නැහැ කියලා විශ්වාසයක් ඇති වුණාම மீண்டும் யுத்தம் ஏற்படாது என்கின்ற நம்பிக்கை ஏற்படுத்தப்பட்டது. පාරවල් විවෘත කරන්න ඕන. அந்த வீதிகள் துறக்கப்பட வேண்டும். ඒ ඉඩම් ආපහු ලබා දෙන්න ඕන. அந்த காணிகளை கொண்டு வழங்க வேண்டும். නැත්නම් ඒක සාධාරණ නැහැ. இல்லாவிட்டால் அது நியாயமான விடயம் இல்லை. ආයි යුද්ධයක් ආවොත් மீண்டும் யுத்தம் வந்தால் එන්නේ කවදාවත් හොඳ இனி வரப்போறதில்லை நம்பிக்கை கொள்ளுங்கள். ඕනනම් ආයෙ ගන්නවා. தேவையிடம் இருப்பார். ඒකට ආளுකට බලය තියෙනවා. அதுக்கு அரசாங்கத்தில் அதிகாரம் இல்லை. හැබැයි අපි වැඩ කරන්නේ ஆனால் நாங்கள் வேலை செய்வது නැවත යුද්ධයක් එයි කියලා බලාගෙන නෙවෙයි. மீண்டும் யுத்தம் வருமா எதிர்பார்த்துக் අපි கொண்டு වැඩ කරන්නේ නැවත යුද්ධයක් ඇතිවීම වැළැක්වීම සඳහා තමයි ජාතික ජනබලය වියන්තු වැඩ කරන්නේ. மீண்டும் யுத்தம் ஒன்று ஏற்படுவதை தடுத்துக் கொள்வதற்காகத்தான் தேசிய மக்கள் சக்தி. ඒ නිසා ඉඩම් ஆகவே காணிகள், රජයේ ගොඩනැගිලි அரச கட்டடங்கள், වාහන තියෙන පාරවල් மூடியிருக்கும் வீதிகள், මේ සියල්ල යලි இந்த அனைத்தும் மீண்டும் மக்களது உரிமைக்காக தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினால் கையளிக்கப்படும். කරන්න ඕනද? நாங்கள் செய்யணுமா இல்லையா? වෙන කොයි හරි ආණ්ඩුවකින් කරයිද? வேறு எந்த சரி அரசாங்கமாக செய்யுமா? කරන්නේ. செய்யாது. ඒ විතරක් නෙමෙයි රට ගොඩනගන්න අපි පියවර අරන් තියෙනවා. அது மாத்திரமல்ல, இந்த நாட்டை கட்டியெழுப்பதற்கு நாங்கள் பணிகளை எடுத்திருக்கின்றோம். අද අපි ආර්ථික ස්ථාවරභාවය හදලා තියෙනවා. இன்று நமது நாட்டின் பொருளாதாரம் ஒரு உறுதியாக இருக்கின்றது. ඉස්සර முன்பு නිදියනකොට ඩොලරය ආගේ කාර්යයක් නැගිටිනකොට තවාගයක්. நித்தில உலகம் டாலர் பெருமானம் கொண்டு எழுப்பக்கூடிய இன்னொரு பெருமானம். අද එහෙමනේ. இன்னைக்கு அப்படி இல்லை. අපි රුපියල් 300 සීමාව තියාගෙන ඉන්නවා. நாங்கள் 300ல வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து එක දිගට මතක තියාගන්න. ஒரு நீண்ட காலத்துல வந்து நாங்கள் 300ல வச்சிருக்கிறோம். நாங்கள் අපි 2000 ගිය අවුරුද්දේ දෙසැම්බර් මාසේ கடந்த டிசம்பர் மாதம் ණය ප්‍රතිමගත කර ගැනීම සඳහා கடன்களை மீள கட்ட வைக்கும் அந்த வேளையிலே ඩොලර් මිලියන 500කට ආසන්න මුදලක් අපි ඒ රටවල් වලට ගෙව්වා. 500 மில்லியன் டாலர்களை நாங்கள் வந்து மீள செலுத்தி இருந்தோம். ඒ ඩොලරේ හෙළුනේ නෑ. அந்த வேளையிலும் அந்த டாலர்ல எந்த விதமான වාහන වෙනද වෙනදපොළ වහලා තිබ්බා. வாகன இறக்குமதி செய்யாமல் வந்து අපි වාහන වෙනදපොළ විවෘත කරා. சந்தையை மூடித்தாக நாங்கள் திறந்து விட்டிருக்கிறோம். දැන් ඩොලරට නිල වශයෙන් බංගලෝභාවය නිදහස් වුණා. நாங்கள் உத்தியோகபூர்வமாக வங்குரோத்து අපි කෙටි நிலையில் කාලයක් ඇතුළත ආර්ථික ස්ථාවරය හදුවා. நாங்கள் மிக குறுகிய காலத்திற்குள்ள நமது பொருளாதாரத்தை கட்டியமைத்திருக்கிறோம். දැන් අපි රට හදන්න ඕන. நாங்கள் நாட்டை கட்டியெழுப்ப வேண்டும். හදන්න ශක්තිමත් රාජ්‍ය සේවයක් ඕන. கட்டியெழுப்பதற்கான உறுதியான அரச துறை ஒன்று தேவை. ලෝකෙ දියුණු වෙන හැම රටකම
முன்னேறும் அனைத்து நாடுகளிலும் එනිසා රාජ්‍ය සේවය ශක්තිමත් කරන්න. ஆகவே அரசு துறையை உறுதிப்படுத்த අපි විශාල වැටුප් වැඩි කිරීමක් රාජ්‍ය සේවයකට ලබා දුන්නා. நாங்கள் மிகவும் பாரிய சம்பள அதிகரிப்பு நாங்கள் நமது ஆசிரியர் சங்கங்கள் இருக்கிறார்கள் என்ன நிலவரம் கேட்கிறோம் හොඳට අපි ලබා දීලා තියෙනවා. நாங்கள் அதிகமாக நாங்கள் வழங்கியிருக்கிறோம். රුපියල් 38000ක් වගේ වැටුපක් ගත්ත ගුරුවරයෙකුට රුපියල් 63000 දක්වා වැටුප් වැඩි කරලා තියෙනවා. 38000 ரூபாய் சம்பளம் எடுத்த ஆசிரியர்களுக்கு வந்து 63000 ரூபாய் வரைக்கும் වෛද්‍ය වෘත්තියේ පළමු සැරේ වෛද්‍යවරයෙක් බැඳගුණ වැටුප 54000කට කිට්ටුයි. முதல் முறையாக வைத்தியராக வர ஒருவருக்கு வந்து 54000 கிட்ட சம்பளம் இருக்கிறது. ඒක අපි 93000කට වැඩි කරා. அது நாங்கள் 93,000 வரையில் நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். ජනතාව රාජ්‍ය සේවකයට විශ්වාස තබන්න ඕන. மக்கள் அரசு துறை தொடர்பான நம்பிக்கை கொள்ள வேண்டும். වැඩ කරනවා හොඳට වැඩ කරන්න ඕන. வேலை செய்றாங்க நல்லா வேலை செய்யணும். වැටුප් වැඩි කරලා දිනමු. சம்பளம் கூட்டி இருக்கிறோம். எங்களுக்கும் செய்யறதுக்கு வேலை இருக்குது. මතක තියාගන්න. මේ වෙනස් කරන්න ආපු ආණ්ඩුව. அது மாற்றத்துக்கு வந்த அரசாங்கம். පරණ පාරේ යන්න බෑ හැම කෙනාම. பழைய பாதையிலே வந்து எல்லாருக்கும் போகிறாங்க. දේශපාලන අධිකාරිය වෙනස් කරලා තියෙනවා. அரசியல்வாதிகள் மாத்திருக்காங்க. අපි මහජනකතුන් සත්‍යයක් නාස්ති කරන්නේ නැහැ. நாங்கள் மக்கள பணத்தை வந்து நாசமாக்கல. உங்களோட பிள்ளைகளை வந்து போலீஸுக்கு அனுப்புங்க. ඒක ගෞරවණීය වෘත්තියක්. அது கௌரவமான தொழில். ජනතාවගේ ආරක්ෂාව වෙනුවෙන් තිබෙන වෘත්තියක්. மக்களது பாதுகாப்பு தொடர்பான தொழில். අපි හොඳ වැටුප් තලයක පිළිලා තිබෙනවා. நாங்கள் நல்ல சம்பளம் கொடுத்தோம். තව පහසුකම් ලබා දෙන්න අපි කටයුතු කරනවා. இன்னும் நாங்கள் வசதியில தரோம். අපේ රටේ නීති හා සාමය ස්ථාපිත කරන්න. எங்க நாட்டுல வந்து நீதியும் ஒழுங்கையும் வந்து நாங்கள் நிலைநாட்ட හොඳ පොලිස් සේවයක් අවශ්‍යයි. நல்ல ஒரு சிறப்பான போலீஸ் ஒன்று தேவை. நீங்க போலீஸுக்கு போகணும். තමුන්නාසලා භාෂාවෙන් කතා කරන කෙනෙක් ඉන්නවා. உங்களோட மொழியில பேச ஒருத்தர் இருக்கிறார். තමුන්නාසලා සංස්කෘතිය දන්න කෙනෙක් ඉන්නවා. உங்களோட கலாச்சாரம் தெரிந்தவங்க இருக்கிறார். එහෙමයි ඕන මේකට හදන්න. அப்படியாக தேவை நாங்கள் காட்டி. එන්න මේ 2000 அப்படினாலும் 2000 500ක් අතර බලව ගන්න දෙමළ භාෂාව කතා ඊට වඩා යනවා අපි කැමති අඩුම 500ක් අතර බලව ගන්න වෙනවා. அது கூட வந்தாங்க சந்தோஷம். ஆனால் 500வது வந்து நாங்கள் சேர்ந்து கொள்ள මම விரும்புகிறோம். ඉල්ලනවා මේ මඩකල්පේ මේ ප්‍රදේශිත තරුණයන්ගේ පොලිස් වල ඇප්ලිකේෂන් එක දාන්න. நான் இந்த பிரதேசத்துல இந்த மட்டக்களப்பில் இருக்கிற இந்த இளைஞர்கள் අපි සමගින් පිළිතුරට අපි හදන්න ඕන. நாங்கள் ஒற்றுமை உண்டான ஒரு நாட்டை காட்டியிருக்க வேண்டும். ඒකට අපි පොරබදනවා. அதுக்கு நாங்கள் சேர்ந்து விரும்புகிறோம். ඒ වගේම அது மாத்திரமில்ல අපි ජනතාවට බලා ගන්න උත්සාහ කරනවා. இந்த மக்களை பார்த்துக் கொள்வதற்காக முயற்சிக்கிறோம். අශ්වපති 8500 8000 ரூபாய் இந்த அஸ்பெஷல் ඒක අපි 10000 දක්වා වැඩි කරා. நாங்கள் 10000 ரூபாய் வரைக்கும் நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். ஜூன் மாதத்தில் புதிதாக அஸ்பெஷல் கிடைக்கிறது. නැති බලා ගන්න ඕන. இல்லாதவர்களை நாங்கள் பார்த்துக் கொள்வோம். ඒකට තමයි මේ ආණ්ඩුව හැදුවේ. அதுக்கு தான் இந்த அரசாங்கத்தை உருவாக்கிட்டோம். වකුගඩු දීමනාව වැඩි කරා. சிறுநீரக அந்த கொடுப்பனவை அதிகரித்தோம். වැඩිහිටි දීමනාව වැඩි කරා. முதியோருக்கான அந்த கொடுப்பனவை அதிகரித்தோம். විශ්වවිද්‍යාල දරුවන්ගේ මහපොළ දීමනාව වැඩි කරා. பல்கலைக்கழக மாணவர்களுக்கான அந்த සපත්තු දෙකක් නොමිලේ දෙන්න කටයුතු කරා. 300க்கும் குறைந்த மாணவர்களை கொண்ட அந்த பாடசாலைக்கு வந்து சப்பாத்து கொடுக்கிறார். தீர்மானங்களை மேற்கொண்டோம். පළමු වතාවට ලංකාවේ முதல் முறையாக இலங்கை ළමුන් ලක්ෂ 16කට 6 லட்சம் மாணவர்களுக்கு මේ ජනවාරි මාසේ இந்த ஜனவரி மாதம் පාසල් පොත් பாடசாலை புத்தகம் උපකරණ මිලදී ගැනීම සඳහා அதுபோன்ற உபகரணங்களை வாங்குவதற்கு රුපියල් 6000 ගාණක් දුන්නා. 6000 ரூபாய் பிரகாரம் ඒක நாங்கள் පළමු වතාවට ලංකාවේ සිද්ධ වුණා. இலங்கையில முதல் முறையாக අපි හැම දරුවෙක්ම රටක් පුරවැසියෙක්ම බලා ගන්න ආණ්ඩුවක් මේක. இது எல்லா நாட்டு மக்களையும் பிள்ளைகளையும் பார்த்துக் கொள்ளும் පාසල් දරුවන්ට அது மாத்திரமல்ல பாடசாலை பிள்ளைகளுக்கு සනීපාරක්ෂකතුවා පිළිබඳ ප්‍රශ්න. அவர்களுக்கான தனிப்பட்ட ரீதியான அந்த சுகாதாரத்துக்கான அந்த අපි කැබිනට් මණ්ඩලයේ තීන්දුවක් ගත්තා. நாங்கள் கேபினெட்டில் நாங்கள் தீர்மானத்தை எடுத்தோம். අවශ්‍යතාවය තියෙන தேவைகள் இருக்கின்ற සෑම පාසලක දරුවියකටම அனைத்து பாடசாலை மாணவிகளுக்கு සෑම මාසෙම அனைத்து மாதங்களிலும் ආණ්ඩුවේ නොමිලේ ලබා දෙනවා ඒ අවශ්‍ය වෙන සනීපාරක්ෂක. அரசாங்கத்தினால் இந்த சுகாதார துவாய்களை நாங்கள் இலவசமாக வழங்குவதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். මේ ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. அவ்வாறு அரசாங்கம் ඒ இருக்கின்றது. විතරක් මෙතනින් එහාට මෙරට හදන්න වැඩ පිළිවෙල හදලා තියෙනවා. இதற்கு அடுத்த கட்டமாக நாட்டை සංචාරක මාතර கட்ட පිම්මක් ගන්න සලස්ම හදලා තියෙනවා. சுற்றுலாத்துறையினர் பாரிய ஒரு எழுச்சியை நாங்கள் எதிர்பார்க்கிறோம். වැඩිම අපනයන ආදායම් උපයන සලස්ම හදලා තියෙනවා. அதிகளவான ஏற்றுமதி வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் වැඩිම විදේශගත ඩොලර් ප්‍රමාණය උපයා ගන්න සලස්ම හදලා තියෙනවා. அதிகளவிலான அந்நிய செலவாணியை பெற்றுக்கொள்ளும் தீர்மானம் இருக்கின்றது. වැඩිම ආදායමට ආණ්ඩුවට ආදායම් උපයන සලස්ම හදලා තියෙනවා. அதிகமான அரசு வருமானத்தை பெற்றுக்கொள்ளும் දශක ගණනාවකට පස්සේ ஆகவே பல தசாப்தங்களுக்கு பின்னர் අපේ රට හරි පාරට වැටිලා තියෙනවා. நமது நாடு சரியான பாதையில் இருக்கின்றது. ජනතාවට වෙන පාරට වැටලා තියෙනවා. மக்களுக்கு தேவையான பாதையில் செல்கின்றது. කලින් ආණ්ඩුව හැදුවා තමයි. முன்பு அரசாங்கம் இருந்ததுதான். හැබැයි වැඩ කරගත්තේ ඒගොල්ලන්ට. ஆனால் அவர்களுக்கு தான் வேலை செய்தார்கள். මන්ත්‍රීට, பாராளுமன்ற உறுப்பினருக்கு, ඇමතිට, அமைச்சருக்கு, ජනාධිපතිට, ஜனாதிபதிக்கு, එයාගේ ඥාතීන්ට அவங்களோட சொந்தக்காரங்களுக்கு එහෙම වැඩ කරගත්තු ආණ්ඩුව තිබ්බේ. அப்படி வேலை செஞ்ச அரசாங்கங்கள் இருந்து පළමු වතාවට ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. முதல் முறையாக அரசாங்கத்தை கட்டியெழுப்ப ජනතාව වෙනුවෙන් ජනතාවට වැඩ කරන ආණ්ඩුවක්. மக்களுக்காக மக்களுடன் வேலை செய்யும் அரசாங்கம். මේ ආණ්ඩුවක් ඕනේ නැද්ද? இவ்வாறு அரசாங்கம் போடாமா உங்களுக்கு? මොකද කියන්නේ? என்ன சொல்றீங்க? මේකනේ ආණ්ඩුව. இதான் அரசாங்கம். මේවනේ ආණ්ඩු කියන්නේ. இதுதான் அரசாங்கம் என்று சொல்றீங்க. විතරක් නෙවෙයි. அது மாத்திரமல்ல ලංකාවේ පළමු වතාවට ආණ්ඩුවක් හදලා තියෙනවා. இலங்கையில் முதலாக அரசாங்கம் මහජනයාගේ මුදල්
மக்களது பணம் සතයක් හොරකම් කරන්න නැති ආණ්ඩුවක්. ஒரு சதம் களவடிக்காத அரசாங்கம், සතයක් නාස්ති කරන්න නැති ආණ්ඩුවක්. ஒரு சதமும் அந்த நாசமாக்காத அரசாங்கம், ඕන නැති ආණ්ඩු. வேணாமா அப்படி அரசாங்கம். ඒ නිසා මේවා තමයි ආණ්ඩු. இதுதான் அரசாங்கம். සමහර අය පෙන් අහනවා சில ஆட்கள் கேட்கிறாங்க, සහෝදර ඕගොල්ලෝ හොරකම් කරන්න නැති බව ඇත්ත. தோழர் நீங்க வந்து களவெடுக்கிறீல்ல, ඕගොල්ලෝ නාස්ති කරන්න නැති බව ඇත්ත. நீங்க வீண்விரயம் செய்யறீல்ல, හැබැයි කරපු අයට මොකද කරන්න කියලා. ஆனால் செஞ்சாங்களுக்கு என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கிறாங்க. මොකද කරන්න ඕන? என்ன செய்யணும்? හරියට කරනවා. நாங்கள் அதை சரியான வகையில் අපි செய்யணும். අල්ලස්සෝ දූෂණකම් සභාව ශක්තිමත් කරලා තියෙනවා. நாங்கள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவை வந்து உறுதியாக்கி இருக்கோம். අපරාධ පරීක්ෂණ දෙපාර්තමේන්තුවට අවශ්‍ය සහාය දීලා තියෙනවා. குற்ற புலனாய்வு அந்த விசாரணை திணைக்களத்தை வந்து உறுதியாக்கி නීතිපති இருக்கோம். දෙපාර්තමේන්තුවට අවශ්‍ය සහාය දීලා තියෙනවා. சட்டமாதிபர் திணைக்களத்துக்கு அந்த உதவியை நாங்கள் வழங்கி இருக்கோம். අපි මේ පර්යේෂණ ආයතන බලවත් කරලා තියෙනවා. நாங்கள் அந்த விசாரணை ஆணைக்குழுக்களை வந்து நாங்கள் சரியா உறுதியாகி இருக்கிறோம். වැඩේ සිද්ධ වෙමින් තියෙනවා. வேலைகள் நடந்து கொண்டிருக்குது. முந்தி இருந்த அதிகாரம் இருந்தாங்களுக்கு வந்து அவ்வாறு දැන් තමයි බලය තියෙන අයට නීතිය ක්‍රියාත්මක වෙන්නේ. இப்பதான் அதிகாரம் இருக்கிறாங்களுக்கு வந்து சட்டம் හොඳට මේ රට இதான் சரியான நிலைமை. මේ වෙනකොට ඇමතිවරු 3ක් ඇතුලේ இப்பயும் முன்னாள் 3 அமைச்சர்கள் உள்ளுக்குள்ள நல்ல මඩකල පැටිරු පුච්චමු. மட்டங்களை பொறுத்திருக்கோம். ඒ මාහිමති. ඉතින් අපිට කරන්න දෙයක් නැහැ. කවුරු හරි කෙනෙක් වැරදි කරලා තියෙනවා නම් වැරදි කරේ කවදද? කොයි කාලෙද කියන ભેදකින් තොරව වැරද්දට දඬුවම් දෙන ආණ්ඩුවක් තමයි ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව. யார் சரி கொலை செய்வது சொன்னால் அது எப்ப செய்வது இல்ல, அவர்களுக்கு எதிரான தண்டனைகளை வழங்குவதுதான் தேசிய மக்கள் சக்தி. කට්ටි හිතුව අපරාධ කරලා ஆக்கள் யோஜாக்கள் வந்து அநியாயம் செஞ்சு හැමදාම මේගොල්ලන්ගේ ආණ්ඩු තියෙනවා. எப்பயும் அவங்களோட அரசாங்கம் இருக்கும், හැමදාම ආරක්ෂා වෙනවා කියලා. எப்பயும் பாதுகாக்கப்படுவாங்க. හැබැයි අපේ ආණ්ඩුවක් ආවා. ஆனால் எங்க அரசாங்கம் வந்தது. දැන් අපරාධකරුවන්ට කිසිසේත්ම ආරක්ෂා වෙන්න ඉඩක් නැහැ. இப்ப பழைய குற்றவாளிகளுக்கு எந்த விதத்திலையும் பாதுகாப்பு අල්ලස්සෝ දූෂණ කොමිස් සභාවෙන් லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவில் ඌව පළාතේ මහ ඇමතිවරයෙක් හිටපු මහ ඇමතිවරයෙක් අත්අඩංගුවට ගත්තා. ஊவா மாகாணத்தில் இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஒருத்தர் வந்து චෝදනා රැසකට பல்வேறு தரப்பட்ட குற்றச்சாட்டுகள் අත්අඩංගුවට අර රිමාන්ඩ් එකේ ඉන්නකොට හිටපු ජනාධිපතිතුමා මාධ්‍යයට ඇවිල්ලා කියනවා එතුමා කිව්ව නිසාලු මහ ඇමතිතුමා එම කරේ. அவர் ரிமாண்ட்ல இருக்கவங்கள வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒரு ஆள் வந்து சொல்றாரு வந்து நான் சொன்னபடியா தான் இந்த முன்னாள் முதலமைச்சர் எப்படி செஞ்சிருக்காரு. එந்த මහ ඇමතිතුමා අහිංසකයි එතුමා තමයි වැඩිකාරය වගේ කිව්වා. அப்ப அப்படின்னு சொன்னால் வந்து இந்த முதலமைச்சர் வந்து ஒரு அப்பாவி தான் குற்றவாளின்ற மாதிரி தான் சொல்லிருக்கு. අල්ලස් කොමිසම කිව්වට පස්සේ එහෙනම් ඔයත් එන්න කිව්වා. அப்படின்னு சொன்னால் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழு சொல்லி அப்படின்னா நீங்களும் பாக்கணும். හොඳ නැද්ද? சரி இல்லையா? 17 වෙනිදා එන්න කියලා තියෙන අල්ලස් කොමිසමට. 17 தேதி லஞ்ச ஊழல் ஆணைக்குழு வர சொல்லிருக்கவர். දැන් මම දැක ලියුමක් කියලා තියෙනවා. 17 අවුරුදු 50. இப்ப கடிதம் ஒன்று அனுப்பியிருக்காரு வந்து புது வருஷம் புறப்படக்கூடிய 17 தேதி வரையில. පලිගැනීමක්ද? இது வந்து பழிவாங்கலாம். චෝදනාවට කෙනෙක් අත්අඩංගුවට ගත්තාම ஒரு ஆள் ஒரு குற்றச்சாட்டு பிரகாரம் கைது செய்யக்குள்ள එළිය කියන්න බෑ කවුරුත් එයා චෝදනා නැහැ මම තමයි කිව්වේ මම නිසා කරේ. අපි කියන්නේ ඒගොල්ලන්ට ඇවිල්ලා අල්ලස් කොමිසමට කියන්න. வெளியில யாருக்கு சொல்லல வந்து அவர் அப்பாவி நான் தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி அப்படி சொன்னாங்க சொல்றோம். லஞ்ச ஊழல் ஆணைக்குழுக்கு வந்து நீங்க சொல்லுங்க. මේ රටේ කවදාවත් හිතුවද හිටපු ජනාධිපතිතුමට සිතාසියයි කියලා? நீங்க இதுக்கு முதல்ல யோசிச்சீங்களா வந்து இதுக்கு முதல்ல அரசாங்கங்கள வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒருத்தருக்கு எதிராக வந்து இது வரும்னு சொல்லி அழைப்பானே வரும். හිටපු ජනාධිපතිතුත් පොලිමක් ඉන්න හොඳයි. முன்னாள் ஜனாதிபதி ஒரு போலிங் இருக்கா. මේ රටේ නීතිය හදනවා. இந்த நாட்டின் சட்டத்தை உருவாக்குவோம். சரி சரி. ඒතරත් මේ තමුන්වහන්සේලා දන්නවා. அது மாத்திரமல்ல உங்களுக்கு தெரியும். අපේ රටේ ඉතිහාසයේ විශාලම කළු කැලල நமது நாட்டின் இந்த வரலாற்றோட பாரிய கருவு புள்ளி වාස්කු පහරේ ஈஸ்டர் தாக்குதல். ආගමික ස්ථාන ඇතුලේ மத தலங்களுக்குள் හෝටල් ඇතුලේ ஹோட்டல்களுக்குள் සාමාන්‍ය දෙවියන් වහන්සේ අදහමින් හිටපු ඒ ජනතාව ඉලක්ක කරගෙන එල්ල කරපු පහරේ ඉතාමත් තුච්ච පහරයක්. அதாவது இறை வழிபாட்டில் ஈடுபட்டிருந்த மக்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட அந்த தாக்குதல் மிகவும் மோசமான தாக்குதல். අපි මේ පිළිබඳ පරීක්ෂණ ආරම්භ කරලා තියෙනවා. நாங்கள் அது தொடர்பான விசாரணையை மேற்கொள்கின்றோம். මේ පැත්තෙනුත් කෙනෙක් අත්අඩංගුවට අරන් තියෙනවා. இங்கல பக்கத்திலே ஒரு ஆள் அரெஸ்ட் பண்ணிருக்கு. කරන් දුන්නේ නැද නීතිය? நாங்கள் சட்டத்தை அமுல்படுத்த வேண்டாமா? මේව තමයි ආණ්ඩුවක් හදලා තියෙන්නේ. இப்படித்தான் சட்ட அரசாங்கத்தை நாங்கள் உருவாக்கி මේ හැම වෙලාවෙම තමුන්වහන්සේලා ගුවමනාවන් වෙනින් පෙනී ආණ්ඩුවක්. இவ்வளவு காலமும் நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொன்னா உங்களோட தேவைக்காக இருக்கின்ற அரசாங்கம். දැන් අපි දන්නවා මේ මඩකලපු නගර සභාව இந்த மட்டக்களப்பு மாநகர சபை විශාල මුදල් ප්‍රමාණයක් නගර සභාවට එකතු වෙනවා. பாரிய பணம் வந்து இந்த மாநகர சபைக்கு வந்து හැබැයි අවුරුද්ද විශාල වැඩ කොටසක් නගර සභාවට කරන්න තියෙනවා. வருடத்தில் பல்வேறு தரப்பட்ட வேலை திட்டங்களை செய்ய வேண்டிய மாநகர சபை.
නගර සභාව එකතු වෙන සල්ලි ටික බලපුවාම மாநகர சபையில் சேர்க்கின்ற இந்த பணத்தை பார்க்கும் பொழுது තියෙන වැඩ කරන්න සල්ලි මදි. வேலை செய்யறதுக்கு வந்து காசு காணாது. අපි නොවැම්බර් මාසේ நாங்கள் நவம்பர் மாதம் අලුත් අයවැයලයකට ඉදිරිපත් කරන්න සැලසුම් හදලා තියෙනවා. புதிய வரவு செலவு திட்டம் ஒன்றை நாங்கள் சமர்ப்பிப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கின்றோம். එම අයවැයලයකනේ හදනකොට அந்த வரவு செலவு திட்டத்தில் මේ දිස්ත්‍රික් වලින් යෝජනා ටික එන්න ඕනකම තියෙනවා මහා ආණ්ඩුවට. நமது மத்திய அரசாங்கத்துக்கு வந்து இந்த மாவட்டங்களில் இருந்து வருகின்ற முன்மொழிவுகள் வரணும். දැන් මඩකලපුව නගර සභාව මොකද කරන්න ඕන? அப்படின்னு இந்த மட்டக்களப்பு மாநகர சபை என்ன செய்யணும்? තියෙන වැඩ ටික ලැයිස්තු කරගන්න ඕන. இருக்கிற வேலைகளை பட்டியலிடணும். පාරවල් හදන්න තියෙනවා. ரோட் போடணும். කාණු පද්ධතිය සංස්කරණය කරන්න තියෙනවා. கான்களை வந்து திருத்தணும். ආදාහනගාර හදන්න තියෙනවා. இந்த உதவு உடல்களை எரிக்கும் அந்த පෙරපාසල් පවත්වාගෙන යන්න තියෙනවා. முன்வாலிவுகள் சரியான வழியில் கொண்டு செல்லணும். ජනතාවගේ ජන ජීවිතයත් එක්ක ගැට ගන්න විශාල වැඩ කොටසක් තියෙනවා. மக்களது வாழ்க்கையுடன் துண்ணிப்படைந்த பல்வேறு தரப்பட்ட හැබැයි வேலைகள். තියෙන සල්ලි ටික මදි. ஆனால் இருக்கின்ற பணம் போதாது. අන්න එතකොට මහා ආණ්ඩුවෙන් ඉල්ලන්න ඕන මෙහෙම වැඩ ටිකක් තියෙනවා. අපිට සල්ලි ටිකක් දෙන්න කියලා. அப்படின்னு சொல்ல மத்திய அரசாங்கத்துல கேட்கணும் மதங்களுக்கு இந்த இதுக்கு வந்து காசு காணாது எங்களுக்கு இந்த பணத்தை பெற்றுக் கொடுங்கள். අපි හිතමු මෙහෙම. நாங்கள் எப்படி யோசிப்போம்? මඩකලපුව නගරේ කොන්ක්‍රීට් පාරක් දාන්න තියෙනවා. மட்டக்களப்பில் வந்து கான்கிரீட் ரோடு போடணும். නගර සභාවේ සල්ලි මදි. மாநகர சபையில காசு காணாது. මහා ආණ්ඩුව අපෙන් ඉල්ලනවා. மத்திய அரசிடம் கேட்கிறார்கள். අපි මොකද කරන්නේ? நாங்க என்ன செய்வோம்? කොන්ක්‍රීට් පාරට කොන්ක්‍රීට් දාන්න යෝජනාවක් ඇවිල්ලා තියෙනවා කියලා ඉස්සෙල්ලම බලනවා. முதல்ல நாங்கள் பார்ப்போம் கான்கிரீட் போடுறதுக்கான அந்த முன்மொழிவு வந்திருக்காங்க. ඊළඟ බලන ඒවලා තියෙන්නේ කවුද? அதுக்கப்புறம் பார்ப்போம் யார் அனுப்பியிருக்காங்க. ප්‍රශ්නයක් නෑ. ජාතික ජන බලවේගී නගර සභාවක්ම තමයි මඩකලපුවේ තියෙන්නේ. එහෙනම් බය වෙන්න දෙයක් නෑ. SP ආගෙන දිනවා. அப்படி சொல்ல கண்ணை மூடிட்டு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தான். ඇයි අපිට විශ්වාසයක් තියෙනවා? අපිට විශ්වාසයක් තියෙනවා ඒ කොන්ක්‍රීට් එක පාරටම යන බව. அது எங்களுக்கு ஒரு விசுவாசம் இருக்கின்றது வந்து அந்த கான்கிரீட் வந்து ரோட்டுக்கே போகும்னு சொல்ற நம்பிக்கை தேசிய மக்கள் சக்தியின் வழியா හරි නගර සභාව තියෙන වෙන කෙනෙක් අතේ. இந்த மாநகர சபை வேற யாரையும் இருக்கின்றது පරණ කට්ටිය අතේ. பழைய ஆக்கள்னு சொல்லுவோமே. එතකොටත් කොන්ක්‍රීට් පාරට සල්ලි ඉල්ලනවා. அப்படின்னு சொல்லக்குள்ளே கான்கிரீட் ரோடுக்கு காசு கேட்கறாங்க. අපි බලනවා මොකද්ද? நாங்க என்னத்தை பார்ப்போம்? පාරට කොන්ක්‍රීට් කොච්චරද සාක්කුවට කොච්චරද? ரோட்டுக்கு அவ்வளவு போகும், பொக்கெட்டுக்குள்ள அவ்வளவு போகணுமா? දෙන්න ඕනද? நான் கொடுக்கணுமா? මධ්‍යම ආණ්ඩුව හොරකම් කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා, மத்திய அரசாங்கம் வந்து களவெடுக்காம காசை வந்து பாதுகாக்குது. නාස්ති කරන්නේ නැතුව සල්ලි ආරක්ෂා කරලා, வீண் விரயம் செய்யாம பாதுகாக்குது. දේශීය ආදායම් දෙපාර්තමේන්තුව සතිපතාක් ඇඳවලා ආදායම් උපයගෙන, வருமான வரி திணைக்களத்தை கொடுத்து நாங்கள் சரியான வகையில் රේගු நாங்கள் பார்க்கிறோம். දෙපාර්තමේන්තුව නිසිපතාක් ඇඳවමින් ආදාර උපයගෙන நாங்கள் வந்து சுங்க திணைக்களத்தை கொண்டு நாங்கள் விசாரிச்சு අපි கொண்டு සල්ලි එකතු කරනවා. நாங்கள் காசை சேர்க்கிறோம். එකතු කළ මඩකලපුව නගර සභාවට එවනවා நாங்கள் மட்டக்களப்பு மாநகர சபைக்கு அனுப்புறோம். හොරකම් කරන්න. இங்க களவெடுக்க එවන්න ඕනද? நாங்க அப்படி அனுப்பணுமா? අන් තියනවද බලන්න ඕනේ එවන්න. உங்களுக்கு கொம்பிருக்கான்னு பார்த்து එවන්නේ නැහැ, මතක තියාගන්න. நாங்க அனுப்ப மாட்டோம். හොරකම් කරන්න සතයක් මඩකලපුව නගර සභාවට මහා ආණ්ඩුවෙන් එවන්නේ. களவெடுக்கிறதுக்கான ஒரு சலத்தை நாங்கள் கொடுக்க போறோம். එහෙනම් මඩකලපුව මහානගර සභාව அப்படின்னு சொன்னா மட்டக்களப்பு மாநகர අපේ சபை ජාතික ජන බලවේග කට්ටිය අතේ නම් තියෙන්නේ. எங்களுடைய தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்கள் கையில අපිට இருக்கு. විශ්වාසයි. எங்களுக்கு விசுவாசம் යෝජනාව ඇස්පියා ගන්න අනුමත කරලා සල්ලි වන්න පුළුවන්. සතයක් හොරකම් කරන්න නාස්ති කරන්න නගර සභාව. கண்ணை மூடிக்கொண்டாங்க வந்து காசை கொடுக்கல சொல்ல களவெடுக்க மாட்டாங்கன்னு சொல்ற விசுவாசம் அங்க இருக்கு. එහෙනම් හැදෙන්න ඕන මොන නගර සභාවද? அப்படி சொல்ல என்ன மாதிரி நகர சபை இருக்கணும்? ආණ්ඩුව හොරකම් කරනවා. மேல வந்து සමහර ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மத்திய அரசாங்கம் களவெடுக்கிறேல නගර සභාව හොරකම් කරනවා. நகர சபை களவெடுக்கும். ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නේ மத்திய அரசாங்கம் வீண் விரயம் செய்யாது, නගර සභාව නාස්ති කරනවා. நகர சபை வீண் விரயம் செய்யும். එහෙම නගර සභාවක් හදලා වැඩක් නැහැ නේ. அப்படி நகர சபையை உருவாக்கி வேலையை එහෙනම් හදන්න ඕන මොකද්ද? அப்படின்னா என்ன செய்யணும்? ආණ්ඩුව හොරකම් කරන්නේ மேல அரசாங்கம் களவெடுக்காது, නගර සභාව හොරකම් කරන්නේත් නැහැ. நகர சபையை களவெடுக்காது. ආණ්ඩුව නාස්ති කරන්නේ නැහැ. அரசாங்கம் வந்து வீண் விரயம் செய்யாது, නගර සභාව නාස්ති කරන්නේත් නැහැ. நகர சபையை வீண் விரயம் செய்யாது. ආණ්ඩුව ජනතාවක වැඩ කරනවා. அரசாங்கம் மக்களுடன் வேலை செய்யும், නගර සභාව ජනතාවක වැඩ කරනවා. நகர சபை மக்களுடன் வேலை செய்யும். අන්න එහෙමනම් හදන්න ඕන කාගේ නගර සභාවද? அப்படின்னு சொல்லக்குள்ள வந்து என்ன மாதிரி நகர சபை உருவாக்கணும்? ඒකට හදන්න ඕනකම තිබෙන්නේ அதுக்கு உருவாக்க வேண்டிய தேவை ජාතික ජන බලවේගයේ නගර සභාවක්. தேசிய மக்கள் சக்தி நகர சபை. ඒ නිසා ගොඩක් කතා අවශ්‍ය නැහැ. அப்படின்னா நிறைய கால தேவை இல்லை. ආණ්ඩුවට සමාන්තරව அரசாங்கத்துக்கு சமாந்தரமா ආණ්ඩුව වැඩ කරනකොට அரசாங்கம் வேலை செய்யக்குள்ள නගර සභාව කකුලෙන් අදිනවා. நகர சபை வந்து காலில் இருக்கு. එහෙම නගර සභාව හදන්න එපා. அப்படி காலை பிடிச்சு இருக்கிற ඒ නිසා මේ මඩකලපුව දිස්ත්‍රික්කේ ஆகவே மட்டக்களப்பு மாவட்ட නගර සභාව, நகர சபை, ප්‍රාදේශ සභාව பிராதேசிய சபை මේ ඔක්කොම බාර දෙන්න ඕන. இது எல்லாத்தையும் ජාතික ජන බලවේගයට කියලා අපි ඉල්ලනවා. தேசிய மக்கள் சக்தி கொடுக்க சொல்லி நாங்கள் கேட்கிறோம். විශේෂම යුතුයකමක් තියෙනවා මඩකලපුවට. விசேடமான ஒரு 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 தேவை இருக்கின்றது. පෞගිය මහජන්දිවි கடந்த பொது தேர்தலில் රට පුරා සියලු දිස්ත්‍රික්ක இலங்கையில எல்லா மாவட்டத்திலையும் ජාතික ජන බලවේගයේ කොඩිය ඔසවනකොට தேசிய மக்கள் சக்தி வெள்ளக்குள்ள මඩකලපුවේ කොඩිය ටිකක් යටින් තිබ්බේ. மட்டக்களப்புல வந்து கொடி கொஞ்சம் கீழே இருந்தது.
හරි නෑ නේද? அது கொஞ்சம் சரியில்லை தானே. මොකද හිතන්නේ? என்ன நினைக்கிறீங்க? ඒක හොඳද? அது நல்லவா? මම අර කලින් කියපු ඔක්කොම ප්‍රතිඵල ලැබෙන්නේ මොකක් නිසාද? நான் சொன்ன அந்த முதல்ல சொன்ன எல்லா பிரதிபலனும் மேற் கிடைக்கிற අනිත් district වලින් අපි දිනවපු නිසා. நாங்க எல்லா மாவட்டத்திலையும் வென்றபடியா. දැන් ඉතින් සාධාරණ ඉදු කරන්න තියෙනවා. அப்படினால இப்ப வந்து அந்த ஒரு நியாயத்தை வந்து உறுதிப்படுத்துவோம். හරි මහා ඡන්දෙදී අපි ආවේ නෑ. நான் வரையிலன்னு சொல்லுவோமே வந்து பொது தேர்தல்ல අපි කරන වැඩ ගැන සැකයක් තිබ්බා. நாங்க செய்யற வேலை தொடர்பா உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்திருப்போமே. මොකක් වෙයිද කියලා හිතා ගන්න බැරුව හිටියා. என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி உங்களுக்கு சந்தேகம் இருந்திருப்போமே. මහා ඡන්දෙට කමක් නෑ. பொது தேர்தலுக்கு பரவாயில்லை. හැබැයි මේ ඡන්දෙට ஆனா இந்த தேர்தல்ல අපි ආවා. நாங்க வந்திருக்கோம். කරන වැඩේ පෙන්නලා තියෙනවා. செய்யற வேலையை சொல்லிருக்கோம். කට්ටිය අත්අඩංගුවට තරම් තියෙනවා. ஆக வந்து கைதும் වැඩ செய்திருக்கோம். ටික පරන් අරගෙන තියෙනවා. வேலையை துவங்கி இருக்கோம். එහෙනම් මේ ඡන්දෙදී ஆக இந்த தேர்தலில் දිනවන්න ඕන මොකද්ද? யார வெல்ல வைக்கும்? ජාතික ජනබලවේගයට தேசிய மக்கள் මේ சக்தி. මඩකලපුව දිස්ත්‍රික්කේ இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் සියලු ප්‍රාදේශ සභා නගර සභා බාර දෙන්න කියලා මම ඉල්ලමින් නතර වෙනවා. බොහොම ස්තුතියි හැමදෙනාටම. நன்றி வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா பிரதேச சபை நகர சபை உங்களுக்கு வழங்குவதை கேட்டுக்கொண்டு நான் முடிக்கிறேன். நன்றி வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும். மிக நீண்ட உரையினை இந்த மட்டக்களப்பு மாவட்டத்திலே தேசிய மக்கள் சக்தி ஆகிய நாங்கள் செய்ய இருக்கும் அபிவிருத்தி வேலைகள் சம்பந்தமாக அவரது குரலினாலே உங்களுக்கு பதிவு செய்தார். நான் நினைக்கின்றேன் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய இந்த தருணம், இந்த மாற்றத்தினூடாக இந்த சமூக கலாச்சார விழுமியங்களை மதிக்கக்கூடிய ஒரு சமூக அந்தஸ்தினை ஏற்படுத்தக்கூடிய இந்த நாட்டிலே சகல மக்களும் சமமாக வாழக்கூடிய ஒரு அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்கி கொடுக்க வேண்டிய அந்த தேவை பற்றி அவர் கலந்துரையாடினார். ஆகவே இந்த விழாவிற்கு வருகை தந்த தேசிய மக்கள் சக்தியின் இந்த வெற்றி கூட்டத்திற்கு வருகை தந்த உங்கள் அனைவரையும் மிகவும் நன்றியோடு நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். நன்றி. ஓகே, உண்மையில் வந்து பிரச்சார கூட்டமானது வந்து நிறைவு பெற்றுட்டு தெரியும் வந்து எவ்வளோ விஷயங்களை வந்துட்டு ஜனாதிபதி அவங்க வந்து முன்வைச்சிருந்தாங்க, பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இலங்கையில் ஐக்கிய மக்கள் சக்தி, அதாவது இவங்களோட தேர்தல்கள் வந்து நடந்தப்போ வந்து இவங்களுடைய கட்சி வந்துட்டு மட்டக்களப்பில் எவ்வளோ டவுன் ஆயிருந்தது அப்படிங்கிறத வந்துட்டு அவர் மேடையில் வந்துட்டு பேசியிருந்தார். அவர் வந்துட்டு அதற்கான காரணம் என்னான்ட்டு இனி வந்துட்டு டவுன் ஆகாமல் தாங்கள் வந்து என்ன செய்யணும் இந்த ஒரு ஆட்சி காலத்தில் மக்களோட நம்பிக்கையை வந்து எந்த அளவுக்கு வென்றெடுக்கணும் அப்படின்னு சொல்லி பல விஷயங்களை வந்துட்டு பேசியிருந்தார். அண்ட் அதோட சேர்த்து இப்போ இருக்கிற பெரிய பெரிய அரசியல் பிரமுகர்கள் வந்து கைதான விடயம் சம்பந்தமாக வந்து பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தார். அண்ட் இனிமேல் வந்து நாட்டில் இன்னொரு அபிவிருத்தியை கொண்டு வரது, அதுலேயும் குறிப்பாக வந்து மட்டக்களப்பில் இன்னொரு அபிவிருத்தியை கொண்டு வரணும்னு சொல்லி பல விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ இவ்வளோ பேர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஏரியாக்கள்லேயும் வந்து பல பேர் வந்துட்டு வேட்பாளர்களை வந்துட்டு பதிவு செய்திருப்பாங்க தாங்களே. ஸோ அந்தந்த ஏரியாவுக்கு உட்பட்டவங்களெல்லாம் வந்துட்டு இப்போ வந்துட்டு பேருந்துகள் பிடிச்சி அத்தனை பேர் வந்து இந்த ஒரு கட்சி பிரச்சார கூட்டத்திற்காக வந்து வந்திருக்காங்க. ஸோ வந்து எல்லாமே நல்லபடி வந்து எந்த ஒரு குழப்பமும் இல்லாமல் இந்த ஒரு மீட்டிங், அதாவது வந்து கூட்டமானது, பிரச்சார கூட்டமானது வந்து முடிஞ்சிருந்தது. இந்த மேடை பேச்சுகள் எல்லாமே முடிஞ்சிருந்தது. ஸோ வந்துட்டு ஜனாதிபதி வந்து தங்களோட அத்தனை உரைகளை மாற்றிவிட்டு இங்கேருந்து வந்து போயிட்டாங்க. ஸோ நம்மளும் இங்கேருந்து விடைபெற வேண்டியதுதான். அண்ட் வந்து இந்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக குறிப்பாக நீங்கள் என்னெல்லாம் வந்துட்டு முன்வைக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களோ ஸோ அத்தனை கருத்துக்களையும் வந்து கமாலில் வந்து சொல்லிக் கொடுங்க. நாங்கள் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.